ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இது இன்றைக்கி நம்ம ஒரு வ்ளாக் தாங்க போட்டிருக்கோம். இது பார்த்திங்கன்னா மேட்டுப்பாளையத்தில் லொக்கேட் ஆகிருக்குங்க, ஒரு எக்ஸாட்டிக் பேர்ட் ஃபார்ம்னு. இது குழந்தைகளுக்குலாம் ஒரு நல்ல சூட்டபிளான பிளேஸுங்க. ஃபேமிலியோட போனால் ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். நிறையா வகையான எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க, அதே மாதிரி பெட்ஸ் வச்சுருக்காங்க. இன்றைக்கி நாங்கள் ஒரு கேஷுவலாக ஒரு ட்ரிப் மாதிரி போனோம். இது வ்ளாக்காக நாங்கள் பிளான் பண்ணி போகலை. ஸோ போகிற இடத்துல நல்லா இருந்ததுனால அப்படியே இது வ்ளாகாக எடுத்திருக்கேங்க. இது எங்கள் ரொம்ப கேஷுவலாக தான் நாங்கள் பேசியிருப்போம். ஸோ இது தப்பாக எதுவும் மெயின் பண்ணிக்க வேண்டாம், அப்படியே பார்த்து வீடியோ என்ஜாய் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா எக்ஸாக்ட் மேட்டுப்பாளையத்தில் லொக்கேட் ஆகிருக்கு, மெயின் ரோட்டே லொக்கேட் ஆகிருக்குங்க. அதுக்கான டீட்டெயில்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் நான் கீழே கொடுக்குறேன், அட்ரஸ் அண்ட் காண்டாக்ட் நம்பர். பர் பர்சனுக்கு வந்து 200 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. இதுதானுங்க அந்த இடம். அதுலேயே பார்த்தீங்கன்னா பெட்ஸ்க்கான இறங்கிறியா, இறங்கிக்கோ, இறங்க. இங்கே பாரு, ஜஸ்ட் இங்கே பாரு. ஓ டைமண்ட் இதுதான் சைனா கோழிங்களா? இதுதான் சைனா தான் எல்லாமே கோழிங்குள்ள சைனா. அந்த டக்கு பேர் மெண்டேரியன் டக்கா. இது பேர் என்ன சொன்னீங்க? டைமண்ட். லேடிஸ் அம்பஸ்டர். ஓ, இது பேர் வைக்கலாமா அதில்? இது பேர் என்ன சொன்னீங்க? அது லேடிஸ் அம்பஸ்டர். லேடிஸ். இந்த டக் பேருங்க? மெண்டேரியன். அங்கே ஒயிட் கலர். எத்தனை வருஷமாக ரன் பண்ணிட்டு இருக்கீங்க? 4 months தான். 4 months ஆகும். அதில் யூடியூப் சேனலில் வச்சுருக்கோம். உள்ள போகணும். உடும்பு பார்த்தியா? மேலே படுத்துருக்கு. 4 months தான் சாம் ஓப்பன் பண்ணி. ஜோஷ்னா இங்கே பாரு, ஜோஷ்னா. இங்கே வா, கமான் வா, லிபா. பயப்பட வேண்டாம், வா வா, மாமி கூட வா. இங்கே பாரு, கோழி பேர் கலர். சரி. அந்த மூடி ஃபோர்ஸ் அண்ட் 56 இல்லை. இது என்ன பேரட்டிங் ஆக்சுவலாக? லாரி கிட்ஸ்.
வாவ் ராட். இங்கே பேர் டேடிகிட்ட பேர். ஜோஷ்னா இல்லோட ஜோஷ்னா பாரு குட்டி எரி பாரு, குட்டி போட்டிருக்கு பாருங்க. இந்த மாதிரி அழகாக இருக்கு. குட்டி பாப்பா அது பார்த்துட்டு அது வேலையை பார்க்குறது உங்ககிட்ட ஒன்று வரலவா? அம்மா நெடுக்கும் சுமாரா. இது சன்கண்ணூரோட தானுங்க. என்ன பைனாப்பிள் கண், பைனாப்பிள் கண், பைனாப்பிள் கண்ணூர். இங்கே பாரு, இங்கே பாரு ஜோஷ்னா, ஜோஷ்னா இங்கே பாரு. ஏ ஹாய் ஹாய். வாவ் சூப்பராக இருக்கா? தட்டுப்பொடி தட்டுப்பொடி, பிளேட் பிடிக்கி, பிளேட் பிடிச்சிக்கோ. சரி இதெல்லாம் என்னங்கக்கா? ஆ காரக்கோழியா? ஃபாரினுதா? ஏன் அழகாக இருக்குல்ல இது? கிளி கோழி எல்லாம் சொல்கிறாங்க. கோழி அது சரி கோழி சரி அங்கே போய் ஸ்னேக்ஸ் பார்க்கலாமா? இது எடுக்க முடியாதுங்கக்கா கையில், இந்த கோழி கொத்திடும், ஓடிடும். இது வாத்தெல்லாம் விளையாடுறதுக்குங்க சார். பலாக்கொத்து பச்சை பிஸ்கெட்டு என்னோட கீரி ஆகிட்டவா? ದೊಡ್ಡ ನಾನು ಹೊಡಿತಾರೆ.
அது எப்படி பேசுது பாரு ஹலோன்னு. அதுதான் கற்றுக்கிட்டேன் ரேம்போ. லிட்டிலோட ரேம்போ. அதில் கேட்கவே இதெல்லாம் ஏறிடல ஏறு பயப்படாது. பாரு ஸ்னேக் இருக்காது. தலைக்கே ரோட்ல வந்து ಅಲ್ಲಿ ನೋಡು ಮ್ಯಾಂಗೋ. ಹಲೋ ஹலோ ஹலோ. இங்கே பாரு. அப்படியே நட. அம்மா கையை பிடிச்சிட்டு அது கிரே பேரட்ஸுங்க. ஹலோ ஹலோ ஹலோ. இங்கே பாரு. ஹலோ சொல்லு. ஹலோ சொல்லுங்களா? ஓ ஹாய் ஹாய். எங்களையெல்லாம் கடிச்சிருங்கக்கா. நம்மளையெல்லாம் கடிச்சிடும். சம்டைம்ஸ் பயமாக இருக்குது எனக்கு. மூக்கை பார்த்தா பயமாக இருக்குது. தானே இந்த இடம் ஷார்ப்பு சும்மா விளையாட்டு கொடுத்தாவே லைட்டாக இதாகும். ஆனால் கடிக்கலாம் செய்யும். கடிக்கணும்னு நினச்சி கடிச்சிச்சுன்னா அவ்வளோதான் முடிஞ்சுது. விரல் தனியாக போயிடும். விளையாடும் நல்லா. நல்லா அப்போ வந்து நம்மளுக்கு பிடிக்கும் போது அந்த இடம் பிடிக்கும் ஓ ஹாய் சொல்கிறா. ஹாய் ரேம்போ ஹாய் சொல்லுமா. ஹாய் சொல்லு. ஹாய் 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 சொல்லு. ஹாய் கொண்டு சொல்லு. ஹாய் சொல்லுடா. விளையாட்டு கப்புலேருந்து விளையாட்டு தானே. ம் ஹலோ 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 சொல்கிறா. ரேம்போ ஹலோ சொல்லு. ஃபோனை ஃபோன் பிடிக்கிறதுக்கு வேண்டாம். ஃபோன் நீயும் வேண்டாம். ஃபோன் அடிக்டாரியா? ஆனால் ஃபோட்டோ எடுக்கிறேன். அந்த வீடியோ எடுக்கிறேன். ஹலோ சொல்லு. ஹலோ சொல்லு. ஹலோ ஹலோ எங்கே இருக்குங்க? ஹலோ கத்து. கத்துமா. ஆ ஆ ஆ ஆ கத்து. மேங்கோ தொட்டு பார்த்தா கடிச்சிருங்கக்கா. ஹாய் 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 ஹலோ ஹலோ. ரேம்போ ஹலோ ஹலோ சொல்லு. ஹாய் சொன்னில ஹலோ சொல்லு. சொல்லணுமில்ல ஹலோ சொல்லணுமில்ல. எடுத்துலாம் போட முடியாது. அது அதை எடுத்துலாம் போட முடியாது. ஹலோ சொல்லு. ஹலோ சொல்லு.